ஜான்சன் ஸ்ரீநிதி வில்லாஸ் எனும் அழகிய பகுதியின் குடியிருப்பாளர்கள் ஜான்சன் ஸ்ரீநிதி வில்லாஸ் உரிமையாளர் சங்கம் JSVOA மூலம் நிர்வகிக்கப்படும் பொறுப்புகளின் மூலம் ஒற்றுமையாக வாழ்கின்றனர். பராமரிப்பு கட்டணங்கள் மற்றும் பிற பாக்கிகள் நேரத்திற்குள் செலுத்துதல். குடியிருப்பாளர்கள் பராமரிப்பு கட்டணங்கள் மற்றும் சங்கத்திற்கான பிற நிதி பொறுப்புகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இது பொதுவான பகுதிகள் மற்றும் வசதிகளை திறம்பட நிர்வகிக்க உதவுகிறது. பொதுவான பகுதிகள் மற்றும் வசதிகளை சரியாக பயன்படுத்தி பராமரித்தல். JSVOA பொதுவான பகுதிகளை கூட்டு சொத்துக்களாக கருதி அவற்றை கவனமாக பராமரிக்க வேண்டிய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குடியிருப்பாளர்கள் இந்த இடங்களை விவேகமாக பயன்படுத்தி எந்தவொரு சேதத்தையும் அறிவிக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். உள்ளமைப்பு விதிமுறைகள், விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றுதல். உள்ளமைப்பு விதிமுறைகள், விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் கட்டமைப்பு JSVOA சரியாக செயல்படுவதற்கான அடித்தளத்தை வழங்குகிறது. குடியிருப்பாளர்கள் இந்த உத்தரவுகளை பின்பற்ற வேண்டும் மற்றும் இணக்கமாக இருக்க வேண்டும். சனித்தொழிற்சி மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறைகளில் பங்கேற்பு. சங்க கூட்டங்களில் செயலில் பங்கேற்பது பொறுப்பான குடியிருப்பின் அடையாளமாகும். குடியிருப்பாளர்கள் உரையாடலில் ஈடுபட்டு தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி சமூகத்தை பாதிக்கும் முடிவுகளில் பங்களிக்கலாம். குடியிருப்பாளர்களின் உரிமைகள் மற்றும் தனியுரிமையை மதித்தல். JSVOA அண்டை வீட்டாரிடையே மதிப்பு உணர்வை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொரு குடியிருப்பாளரும் மற்றவர்களின் தனியுரிமை மற்றும் உரிமைகளை மதித்து அமைதி மற்றும் ஒற்றுமையின் சூழலை உருவாக்குவது அவசியம். சொத்து பராமரிப்பு மற்றும் கழிவுகள் மேலாண்மை. குடியிருப்பாளர்கள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் தூய்மை மற்றும் ஒழுங்கை பராமரிக்க எதிர்பார்க்கப்படுகிறார்கள். கழிவு அகற்றல் மற்றும் மறுசுழற்சி வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது சுற்றுச்சூழல் நட்பு முயற்சிகளை ஆதரிக்கிறது. மொத்தத்தில் இந்த பொறுப்புகள் ஜான்சன் ஸ்ரீநிதி வில்லாஸில் நன்கு நிர்வகிக்கப்படும் ஒருங்கிணைந்த மற்றும் மகிழ்ச்சியான வாழ்விட சூழலை உறுதி செய்ய முக்கிய கூறுகளாக உள்ளன. செயலில் ஈடுபாடு மற்றும் அர்ப்பணிப்பு ஒரு செழித்திருக்கும் சமூகத்தின் மந்திரத்திற்கு உயிர் கொடுக்கிறது.